இப்போ இன்னைக்கு நம்ம இருக்கிற பேர்ட்ஸ்க்கு நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் தான் வாங்கியிருக்கோம். அதுதான் நம்ம நீங்க அன்பாக்ஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ப்ரீடிங் பாக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸ் வந்து லெக் லே பண்ணி ஃபுல்லா சிக்கன் ஹேட்ச் பண்ணி க்ரோ ஆயிருக்கும். அந்த ப்ரீடிங் பாக்ஸ் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ப்ரீடிங் பாக்ஸ் எங்கடான்னு கேட்டீங்கன்னா, இப்போ அது மாதிரி நம்ம உட்காந்து இருக்கோம். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம்.